ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். வாங்க இன்றைக்கி பார்க்கலாம் சமோசா ரெசிபி. மட்டன் சமோசா எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். செம்ம லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க பார்க்கலாம். நான் ஒரு ஃப்ரை பேன் எடுத்துருக்கு. அதில் ஆயில் போட்டுட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயமும் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சுன்னா வதக்கியாச்சுன்னா நான் வந்து 1/2 கிலோ மட்டன் கைமா எடுத்துருக்கு. அது க்ளீன் பண்ணி வச்சுருக்கு, கழுவி. அதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இருந்தால் தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இருந்தால் நிறையா தண்ணி வந்துடும். அப்போ நல்லா கொஞ்ச நேரம் கிளறிட்டே இருக்கணும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, செம லுக்காக இருக்குது. அப்படியே சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருக்கும். மசாலா போட்டு விடலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீராத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, குருமிளகாத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு விடலாம். எல்லா மசாலா அரை டீஸ்பூன் போட்டிருக்கு. அதில் குருமிளகா ஸ்பூன் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி போட்டிருக்கு. ஒரு சின்ன உருளைக்கிழங்கு பொடி பொடியாக நறுக்கி போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு இது கொஞ்ச நேரம் வதக்கணும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் அப்படி இப்படி திருப்பி வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாம். நான் இந்த கப்பில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு அது ஸ்லோ குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நாங்கள் மாவு ரெடி பண்ணிடலாம். நான் இந்த கப்பில் 1 கப்பு மைதா மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓமம் 1/2 டீஸ்பூன் எடுத்துகிட்டு கையில் நல்லா கொஞ்சம் நேரம் நசுக்கணும். அதுக்கப்புறம் அது போட்டால் நல்லா ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஸ்பூனில் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். நான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த மாவு நல்லா கிறிஸ்பியாக அப்போது சமோசா வரும். இல்லைன்னா மிக்ஸ் பண்ணலன்னா உடனே தண்ணி ஊற்றியாச்சுன்னா கிறிஸ்பி ஆகாது உங்களுக்கு. அதனால் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். கட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாஸ்தி தண்ணி வேண்டாம். ஏன்னா ஜாஸ்தி தண்ணி விட்டால் லூஸ் ஆகிடும். மீடியம் ஹாட் பண்ணணும். மைதா மாவு ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப டைட் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக டைட்டாக இருக்கணும். மீடியம் டைட்டாக இருக்கணும். அதுக்குள்ளே மூடி வச்சுட்டு மைதா மாவு ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போ பார்க்கலாம் மட்டன் எப்படி ஆகிருக்குது. கொஞ்சம் தண்ணி இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படி இப்படி திருப்பி நல்லா அது வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் தண்ணி ட்ரை ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு வந்துடுச்சு, கரம் மசாலா ஸ்மெல்லு வந்துடுச்சு. தண்ணி சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சு ஒரு வெங்காயத்தும் கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டுடலாம். ஒரு கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது மேலே போட்டால் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றப்போ கொஞ்சம் ஒவ்வொன்றும் வாயில் வர்றப்போ நல்லாயிருக்கும். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வதக்கிடலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புதுசு வீடியோ போடுறதுனால ஏதோ தப்பு இருந்தால் அதை கூட கமெண்ட்டில் சொல்லலாம். இல்லைனா உங்களுக்கு வேறு ஏதோ ரெசிபி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிக்கலாம். இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. மூடி வச்சுட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ நாங்கள் மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, அது சின்ன உருண்டையாக கட் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு தேய்க்க வேண்டாம், மீடியம் சைஸ் பண்ணாலே போதும். தேய்ச்சி விட்டுட்டு நல்லா ஹாஃபாக கட் பண்ணிடலாம். ரொம்ப பெருசு தேய்க்க வேண்டாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக கூட வேண்டாம். ரொட்டி நம்ம ரொம்ப மெலிசாகவும் வேண்டாம், ரொம்ப ஹார்டாக பெருசாக வேண்டாம், கெட்டியாக வேண்டாம். அப்போ ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு விரலில் தண்ணி தொட்டுட்டு
சைடில் தொட்டு இது பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் ஒட்டுறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் விரல் வச்சு அமுத்துனிங்கன்னா சைடில் ஒட்டிடும். அதுக்கப்புறம் இன்னொரு எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் டைட்டாக மூடி வச்சிடலாம். அப்போது அந்த ஓப்பன் ஆகாது. அதுக்கப்புறம் உள்ளே ஸ்டஃபிங் எடுத்துக்கலாம். இப்படி கையில் எடுத்துகிட்டு ஸ்டஃபிங் போட்டுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி ஸ்டஃபிங் போட வேண்டாம், ஏன்னா அப்போ மூட முடியாது. ரொம்ப கம்மியும் வேண்டாம், ரொம்ப ஜாஸ்தியும் வேண்டாம். ஏன்னா அப்போது கம்மி ஆயிடுச்சுன்னா ரொம்ப வாயிலே ஒன்றுமே வராது. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம் மேலே. அப்போ தான் நல்லா ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாது, காஞ்சிடும். அப்போது ஓப்பன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்போ உங்களுக்கு வெடித்து எல்லாம் மசாலா எல்லாம் வெளியே வந்துடும். தண்ணி போட்டாச்சுன்னா இந்த மேலே இருக்கிறது அந்த ஜாயிண்ட்டில் போட்டு அமுத்தி விடணும். அதுக்கப்புறம் அதை அமுத்துனதுக்கப்புறம் அந்த சைடில் எல்லாம் அமுத்தி விடணும். நல்லா அமுத்தி விட்டுட்டு நீங்கள் ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. எங்கேயாச்சும் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அங்கே நல்லா கொஞ்சம் அமுத்தி விட்டுடுங்க. எனக்கு கரெக்டாக வந்துடுச்சு, அதனால் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, சமோசா ரொம்ப பெருசாக போட வேண்டாம், மீடியம் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சி. நான் எல்லா சமோசா செஞ்சப்போ வீடியோ பார்த்திங்கன்னா வேறு பக்கம் போயிடுச்சு. கேமரா ட்விஸ்ட் ஆகிடுச்சு, நான் பார்க்கவே இல்லை. அதனால தான் லாஸ்ட்டோடது பார்த்தப்போ அப்போ தான் உங்களுக்கு வீடியோ ஆகிடுச்சு. ஆயில் ரொம்ப ஹாட் ஆகக்கூடாது, ரொம்ப சூடு பண்ணக்கூடாது. மீடியம் சூடு பண்ணிவிட்டு சமோசா போட்டுடணும். நான் ஃபஸ்ட்டு 4 போட்டேன். ஆனால் இது ஹை ஃப்ளேமில் செய்யவே கூடாது, மீடியம் லோ வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல க்ரன்ச்சியாக வரும். மீடியம் லோவில் குக் பண்ணணும், இல்லைன்னா மாவு உள்ளே பச்சையாக இருக்கும். அப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது, க்ரன்ச்சி இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் பொறுமை எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக வரும். சின்னலேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இன்னொரு தடவை திருப்பி விட்டுடலாம். அப்பப்போ திருப்பி விட்டுருங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா டார்க் ஜாஸ்தி ப்ரௌன் ஆகிடும். திருப்பி விட்டிங்கன்னா தான் கோல்டன் ப்ரௌன் வரும். அப்போ தான் மொறுன்னு இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்திங்கன்னா குழந்தைலேருந்து பெருசவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் வந்துச்சு, எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பிளேட்டிங் பண்ணிக்கலாம். நான் பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நான் மாவு பிணைஞ்சதில் எனக்கு 16 சமோசா வந்திருக்குது. மீடியம் சைஸில் செஞ்சதுனால மீடியம் சைஸ் தான் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொன்று சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக பண்ணால் சின்ன குழந்தைலாம் பாதி சாப்பிட்டுட்டு வேஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த சைஸ் கரெக்டு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்க்குறதுக்கு ரொம்ப தேங்க்யூ.